வேலையையும் வாழ்க்கையையும் எவ்வாறு சமப்படுத்துவது என்பதற்கு நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்துக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பார்க்கலாம் மீதமுள்ள மூன்றினையும். 5வது, தொடர்பாடல் முக்கியமானது. எதிர்பார்ப்புகளை நிர்வகிப்பதற்கு சக பணியாளர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் திறந்த கலந்துரையாடலை வைத்திருங்கள். 6வது, வழக்கமான சிறு இடைவேளை. வேலையின் போது சிறிய இடைவெளிகள் உங்கள் மனதை புத்துணர்ச்சியடையச் செய்து கவனத்தை மேம்படுத்தும். 7வது, முக்கியமானது குடும்ப நேரம். குடும்பத்திற்கு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். வலுவான பிணைப்புகளை அது உருவாக்குகிறது. இறுதியாக, உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தயாரா? இந்த 7 குறிப்புகளை இன்றே நடைமுறைப்படுத்துங்கள். கீழே உங்கள் எண்ணங்களைப் பகிர்ந்து, இதை பிரயோசனம் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து அவர்களுக்கு உதவுங்கள். ஒவ்வொரு உதவிக் குறிப்புகளையும் தனித்தனியாக படிப்படியாக எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், உணவே மருந்துக்கு 23 டிப்ஸ் என 0741702143க்கு வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.